எந்த நோய் வந்தாலும் தாங்கிடலாம், ஆனா சளி வந்தா மட்டும் தாங்கவே முடியறது இல்ல. அது என்ன சொல்லுவாங்க தெரியுமில்ல, சனி பிடிச்ச சளி பிடிச்சா சனியை பிடிச்ச மாதிரின்னு. எல்லாருக்கும் இருப்பதை போலத்தானே அவர்களுக்கும் நுரையீரல் இருக்கிறது, மூச்சு பாதை இருக்கிறது, மூக்கு இருக்கிறது. பட் ஏன் அவர்களுக்கு மட்டும் இது வருகிறது என்றால், சில உடலுடைய வாகு அமைப்பு, வாத உடல், பித்த உடல், கப உடல் என்று சித்தர்கள் 3 வகையாக பிரித்தார்கள். காற்றே உள்ளே போவதற்கு வழி இல்லாமல் சமயத்தில் கூட எப்படியாவது உள்ளே காற்றை எடுத்து உயிர் வாழ்ந்து விட வேண்டும் என்று இந்த உடல் முயற்சிக்கும். அதுதான் இயற்கை. அப்படி முயற்சிக்கிற உடலுக்கு நாம் சரியாக துணையாக செய்யாமல் அதற்கு விவகாரமாக எல்லாத்தையும் பண்ணி தான் நாம அழித்துக் கொள்ளுகிறோம். புகை வைக்கிறது என்பது, நெபுலைஸ் பண்ணுவது என்பது தற்காலிகமாக சுவாச பாதையை விரிவடைய செய்து அங்கே இருக்கிற சளியை நீர்க்க செய்து சுவாசத்தை இயல்பு நிலைக்கு திருப்ப உதவுகிறதோ தவிர அதை குணப்படுத்துவதே இல்லை. இம்யூனிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, நோய் எதிர்ப்பாற்றல் உடலில் குழந்தைகளுக்கு வளருவதற்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும். கொஞ்சம் வளர வளர கிருமிகளுக்கு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்படுத்தப்படுகிற போது அந்த கிருமிகளுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி உடம்பிலே வளரும். அந்த எதிர்ப்பு சக்தி வளர்கிற வரையில் அவர்களுக்கு அந்த தாக்கம் இருக்க தான் செய்யும். மூச்சு உள்ள ஃப்ரீயாக போனோம். இந்த ஃப்ரீயாக வந்து போகிறதுக்கு ஒரு முக்கியமானது பிராணாயாம செய்தல் அல்லது வாசி யோகம் செய்தல். தமிழ் மருத்துவத்தில் வாசி யோகம், ஆயுர்வேத மருத்துவத்தில் பிராணாயாமம்னு சொல்கிறோம். காஸ்மோ ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்து நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் டாக்டர் அன்பு கணபதி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க சார்? ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா இருக்காங்க சார். இன்றைய நிகழ்ச்சியில இப்போ நவம்பர் டிசம்பர் வந்துருச்சு. இந்த ஜனவரி முடிகிற வரைக்கும் குளிர்காலம் தான். மழை, குளிர். ஸோ இந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்சில் நிறைய பேருக்கு இந்த சளி பிடிக்கிறது, இந்த கோல்டு காஃப் அப்படிங்கிறத பார்க்க முடியும். குறிப்பாக குழந்தைகளுக்கு இது ரொம்பவே அதிகமாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். எந்த நோய் வந்தாலும் தாங்கிடலாம், ஆனால் சளி வந்தால் மட்டும் தாங்கவே முடியறது இல்லை. அது என்ன சொல்லுவாங்க தெரியுமில்ல, சனி பிடிச்ச சளி பிடிச்சா சனியை பிடிச்ச மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் ஒண்ணுமே பண்ண முடியாது. உடம்பு வலி, காய்ச்சல் வர மாதிரி இருக்கும், ரொம்ப அவதியா இருக்கும். காய்ச்சலே வரும், சளி காய்ச்சல்னு பேராச்சே. உடம்பு தாங்காம ஜுரம் வர்றதை நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த சளிக்கு சித்த மருந்துகள் என்னெல்லாம் இருக்கு, வீட்டு வைத்தியமா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம், அதை பத்தி இன்னைக்கு நிகழ்ச்சியில பேசலாம் சார். சளி சித்தர்களுடைய தத்துவப்படி மரணத்தின் அதிகாரி. கபம். ஏன்னா கடைசியில கபம்தான் வந்து தொண்டையில கட்டிட்டு உள்ள காத்த போகாமல் தடுத்து அதை சொல்லுவார், சேப்பங்கட்டி இழுக்குதுன்னு கிராமப்புறத்தில் சொல்லுவார்கள். அதை ஆங்கில மருத்துவத்தில் ஜா பிரீத்திங்னு சொல்லுவோம். அப்படின்னு அந்த கடைசி நேரத்தில் வாயை திறந்து சுவாசிக்க, அதாவது காற்றே உள்ளே போவதற்கு வழி இல்லாமல் சமயத்தில் கூட எப்படியாவது உள்ளே காற்றை எடுத்து உயிர் வாழ்ந்து விட வேண்டும் என்று இந்த உடல் முயற்சிக்கும். அதுதான் இயற்கை. அப்படி முயற்சிக்கிற உடலுக்கு நாம் சரியாக துணையாக செய்யாமல் அதற்கு விவகாரமாக எல்லாத்தையும் பண்ணி தான் நாம அழித்துக் கொள்ளுகிறோம். அப்போது அந்த மூச்சு உள்ள ஃப்ரீயாக போனோம். இந்த ஃப்ரீயாக வந்து போகிறதுக்கு ஒரு முக்கியமானது பிராணாயாம செய்தல் அல்லது வாசி யோகம் செய்தல். தமிழ் மருத்துவத்தில் வாசி யோகம், ஆயுர்வேத மருத்துவத்தில் பிராணாயாமம்னு சொல்கிறோம். ஏமா ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணது நமக்கு கிடைக்காது. இந்த குழந்தைகள்லேருந்து பெரிய, இப்போ குழந்தைங்களுக்கேம்மா நெபுலைஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. பாவமாக இருக்குது. அந்த புகை வைக்கிறேன்னு சொல்கிறான் எல்லாரும். இது என் குழந்தைக்கு வாரத்துக்கு 2 நாள் புகை வைக்கிறேன் சார், புகை வச்சாதான் அதால் நார்மலாக சுவாசிக்க முடியுது. இந்த புகை வைக்கிறது என்பது, நெபுலைஸ் பண்ணுவது என்பது தற்காலிகமாக சுவாச பாதையை விரிவடைய செய்து அங்கே இருக்கிற சளியை நீர்க்க செய்து சுவாசத்தை இயல்பு நிலைக்கு திருப்ப உதவுகிறதோ தவிர அதை குணப்படுத்துவதே இல்லை. அது நெபுலைஸ் வச்சு அந்த புகை வச்சா நெஞ்சு சளி கரையாதா சார்? கரையும். நெஞ்சு சளி என்ன ஆகும்னா நீர்த்து போகும், அது வெளியேறும், அதுக்கெல்லாம் உதவும். ஆனால் திரும்ப உருவாவதை தடுக்குமானா தடுக்காது. அதில் என்ன பிரயோஜனம்? அதுவும் அவசியம்தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வேறு வழியே இல்லை. அப்போ மூச்சு திணறி கொண்டு குழந்தை அவதி வருகிறது. ஏம்மா இன்னைக்கு தானே வருது இது. நாங்கள்லாம் கிராமத்தில் ஏங்கல்னு சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்கு அள்ளைய தூக்கி போடும் அப்படியே. அதற்கெல்லாம் அவர்கள் எளிய மருந்துகளினாலே குணப்படுத்தினார்.
இன்றைக்கு குழந்தைகளுக்கு அதுலேயும் அந்த இம்யூனிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, நோய் எதிர்ப்பாற்றல் உடலில் குழந்தைகளுக்கு வளருவதற்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும். கொஞ்சம் வளர வளர கிருமிகளுக்கு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்படுத்தப்படுகிற போது அந்த கிருமிகளுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி உடம்பிலே வளரும். அந்த எதிர்ப்பு சக்தி வளர்கிற வரையில் அவர்களுக்கு அந்த தாக்கம் இருக்க தான் செய்யும். அப்போது அவர்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு எப்படி இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறது, அதான் முக்கியம். எப்படி நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்குவது, அந்த சுவாச பிணியை வராமல் எப்படி தடுப்பது. எனக்கு நன்றாக ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னாமா, 1 வயது குழந்தை, என்னுடைய நண்பனுடைய குழந்தை, 1 வயது குழந்தை. இந்த 1 வயது குழந்தைக்கு நான் சொல்வது ஒரு 40 ஆண்டு, இப்போ ஒரு டாக்டராக இருக்கார், 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இழப்பு அள்ளையை தூக்கி தூக்கி போடுமா அப்படியே வைத்து, அவ்வளவு பாவமாக இருக்கும். இப்போ அவருக்கு இந்த சித்த மருந்துகளோடு ஒரு பயிற்சியை நான் கொடுத்தேன். அதுக்கு இப்போ நம்முடைய வெப்சைட்டில் போனால் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், எல்லாரும் வாங்கி பயன்படுத்தலாம். குழந்தைகளை ஆரோக்கியப்படுத்துவதற்கு உரிய சித்தர்கள் காட்டியிருக்கிற வழி. அதற்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி என்ன பேர் வச்சுருக்கேன், சைல்டு பிரீத்திங், குழந்தை சுவாசம்னே வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம சில வருவார்கள், அவர்கள் சொல்லுவேன், பெற்றோர்கள் இந்த பயிற்சி செய்தால் குழந்தைக்கு நல்லா போயிடும்னு சொல்லுவேன். அவரே சிரிப்பாங்க, அது எப்படிங்க நான் பண்ணால் சரி. ஆமாம், அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளைக்கு யாராவது ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க. உங்கள் குழந்தைக்கு இந்த ஏங்கலை நான் இல்லாமல் பண்ணிடுறேன், இந்த ஸ்பேஸமே இல்லாத பண்ணிடுறேன். இந்த புகை வைக்கிற வேலையை, புகைனாலே பகைன்னு அர்த்தம் இல்லையா? இந்த புகை வைத்தல் என்பது நம்ம புகைத்தல் அப்படின்னா அதுக்கு வேறு அர்த்தமாக போகிறது. இது வந்து நெபுலைஸ் பண்ணுவது என்பது ஆங்கிலத்தில் ஒரு வழக்கில் இருக்கிற சொல். தமிழில் அதில் அந்த புகை வருவதனால இந்த புகை வச்சுட்டு வந்தேன் சொல்கிறாங்க. அந்த சுவாசம் இயல்பாக போகாததற்கு காரணம் என்ன? எல்லாருக்கும் இருப்பதை போலத்தானே அவர்களுக்கும் நுரையீரல் இருக்கிறது, மூச்சு பாதை இருக்கிறது, மூக்கு இருக்கிறது. பட் ஏன் அவர்களுக்கு மட்டும் இது வருகிறது என்றால், சில உடலுடைய வாகு அமைப்பு, வாத உடல், பித்த உடல், கப உடல் என்று சித்தர்கள் 3 வகையாக பிரித்தார்கள். பிறக்கிற போதே சில குழந்தைகளுடைய உடல் வாகு கப வாக்காக இருக்கும், அவர்களுக்கு இந்த மூச்சு விடுவதற்கு சிரமம் வரும். அப்புறம் அலர்ஜி, டஸ்ட். நமக்கு நாம் எப்பயுமே அடுத்தவங்களை குற்றம் சொல்லி பழகி போயிட்டோம். முள்ளு குத்தி விடுது, வாசப்படி இடிச்சு விடுது, ஊர் வந்து விடுது, இப்படியே சொல்லி நம்ம பழகிட்டோம். ஆனால் இந்த அலர்ஜி என்பது அந்த பொருளில் இருந்து வருவதில்லை. அலர்ஜி என்பது அந்த பொருளை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் நம்முடைய உடல் இருப்பது தான். தக்காளி பழம் சாப்பிட்றதுனால கல் வரும்னு சொல்கிறாங்கல்லம்மா, தக்காளி பழம் சாப்பிட்டா கல் வரும்னா உலகத்தில் எல்லாருக்கும் கல் வரணும் இல்லை? ஏன் ஒரு சிலருக்கு மட்டும் வருகிறதுனா, கல் உருவாகிற தன்மை அவர் உடல்லே இருக்கிறது, அதுதான் காரணம். அதுபோல இந்த மூச்சு இழைப்பு வருகிற தன்மை அவருடைய உடல்லே இருக்கிறது. அதை எதிர்த்து போராடணும்னா அதற்குரிய பயிற்சியை செய்ய வேண்டும். அப்போது அதை நான் சொன்ன மாதிரி நண்பனுடைய மகனுக்கு அந்த பயிற்சியை கொடுத்ததனுடைய விளைவு இன்னைய வரைக்கும் அவருக்கு வந்து அந்த நெபுலைஸ் வைக்கிறதோ அந்த ஆஸ்மா வரும் கிடையாது, அப்போ சரியாக போச்சு. என்ன பயிற்சி சார் அது, எப்படி பண்ணணும்? ரொம்ப சுலபமாக அது நான் சொல்கிறேன், புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதை அந்த வெப்சைட்டில் போய் வாங்கி பார்த்துட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு அப்படியே தெளிவாக எப்படி செய்கிறதுங்கிறது தெரிஞ்சு போகணும். ஒன்றும் இல்லை, சேரில் நீங்கள் உட்காந்துக்கோங்க, 2 காலையும் சேர்த்த மாதிரி சேரில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு எந்த குழந்தைக்கு மூச்சு வாங்குற தன்மை இருக்கிறதோ அந்த குழந்தைய மடி மேலே, அந்த குழந்தையோட முதுகு உங்கள் நெஞ்சு பக்கம் இருக்கிற மாதிரி, வயிறு வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. உட்கார வச்சுட்டு 2 கையும் அப்படி அந்த குழந்தையோட கையை தூக்கிட்டு அக்கிள்குள்ளே கையை விட்டு இந்த குழந்தைய நெஞ்சு பகுதியை பிடிச்சிக்கணும், கை மேலே கை வைத்து. அதான் முக்கியம். வயிற்றில் கை போயிடக்கூடாது, கை நெஞ்சில் இருக்க வேணும். அல்லது இப்படி இடது கை வலது கை எப்படி வேணாலும் இருக்கலாம். நெஞ்சில் அந்த குழந்தைய பிடிச்சிக்கிட்டுமா அப்படி ஆசையாக அன்பாக கட்டி பிடிக்கிற மாதிரி இறுக்கி பிடிங்க. அந்த இறுக்கி பிடிப்பதை ஒரு நேர கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். 1, 2, 3, 5, 6 எண்ணுகிற வரையில் இறுக்கி பிடிங்க. திரும்ப கையை தளர்த்திட்டு ஒரு 6 எண்ணுகிற வரையில் 1, 2, 3, 4, 5, 6 தளர்த்திடுங்க. திரும்ப கையை இறுக்கி பிடிங்க ஒரு 6 எண்ணுகிற வரையில். இப்படி அந்த குழந்தையை மடியில் வைத்து கொண்டு கையை நெஞ்சில் வைத்து இறுக்கி பிடித்து ஆசையாக தழுவதை போல இறுக்கி நல்லா இறுக்கி பிடிக்கணும். இந்த வள்ளுவன் சொல்லுவான் காமத்துப்பால்ல, வீழும் இருவர்க்கு இனிதே வழி இடை பேழப்படா முயக்குன்னு சொல்லுவான். வழின்னா காற்று,
காற்று இடையிலே புகாத அளவுக்கு இருக்க பிடித்தல் தான் அந்த சேர்கிற ஆணுக்கும் பெண்ணுக்கும் இன்பத்தை தரும்னு சொல்லுவான். அது மாதிரி இந்த இறுக்கி பிடிக்கிற போது காற்று போகாத அளவுக்கு இறுக்கி பிடிக்கணும். அப்படி குழந்தை பிடிச்சிட்டு அப்படி இறுக்கி பிடிங்க. 1 2 3 4 5 6 திரும்ப கையை லூஸ் பண்ணிவிட்டு 1 2 3 4 5 6 இவ்வளோ வேகமாக எண்ணாதீங்க. மெல்ல எண்ணுங்க, மெல்ல விடுங்க. அப்போது என்ன பண்ணுது அந்த குழந்தை? இறுக்கி பிடிக்கும் போது மூச்சை தம் கட்டி கொள்ளுகிறது. கையை லூஸ் பண்ணும்போது அந்த குழந்தை மூச்சை வெளியில் விடுது. பிராணாயாமாவில் என்ன நடக்கிறது? மூச்சை உள்ளே இழுத்து பூரகம், அதை நிறுத்துறது கும்பகம், ரேச்சகம் வெளியில் விடுறது. இழுத்து நிறுத்தி வெளியில் விடுறது இல்லையா? அதை குழந்தைய செய்யணும், அது செய்யாது. இதில் என்ன ஆச்சரியம்? நாம் கையால் இறுக்கி பிடிச்சு விடும்போது ஒரு 5 நிமிடம் செய்யுங்க, ஒரு 20 தடவை செய்யுங்களேன். ஒரு வாரம் கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கையை அப்படி இருக்கிறதுக்கு முன்னே அதுவாக தம் கட்டிக்கும். அப்புறம் கையை நீங்கள் லூஸ் பண்ணும்போது அதுவாக மூச்சை வெளியில் விடும். அப்புறம் கையை நீங்கள் இருக்க போகிறீங்கன்ற டைமிங்கில் அது கரெக்டாக மூச்சை இழுத்து தம் கட்டி நிறுத்திக்கும். இதை எவ்வளவு வேணுமாலும் இறுக்கி பிடிக்கலாம், பயப்பட வேண்டியதில்லை. ஐயோ இறுக்கி பிடிச்சா எல் முடிஞ்சிருமோ, இறுக்கி பிடிச்சா குழந்தைக்கு மூச்சு திணறிடுவோம், ஒன்றும் ஆகாது. நீங்கள் எவ்வளவு இருக்கனாலும் ஆரம்பத்தில் அது கொஞ்சம் சிரமமாக தெரியும், அப்புறமா தான் பழகிடும். அப்போது மூச்சை இழுத்து மூச்சை நிறுத்தி மூச்சை விடுகிற ஏறுதல் பூரகம் ஈரட்டு வாமத்தால், ஆறுதல் கும்பகம் 64 அதில், ஊறுதல் 32 அதில் ரேசகம், மாறுதல் இதன்கண் வஞ்சகமாமே. திருமூலம் சொல்கிறான். 3 ஸ்டெப்பு. மூச்சை இழுக்கிறது, மூச்சை வச்சிருக்கிறது, மூச்சை விடுறது. இந்த மூச்சை வச்சிருப்பது உள்ளே நிறுத்தி வைப்பது என்பது தான் வாசி யோகம் அல்லது பிராணாயாமா என்று நம்ம மருத்துவ உலகம் சொல்லுகிறது. அப்போ என்ன பண்ணுறோம்? இப்படி விட்டோன்னா என்ன ஆகுதுமா, அந்த குழந்தைக்கு நுரையீரலில் அபரிவிதமான ஆற்றல் வந்து சேர்ந்து விடுகிறது. அப்போது கபம் அங்கே குறைய ஆரம்பித்து விடும். மூக்கில் இருக்கிற சளி மூக்கடைப்புகள் போக துவங்கிவிடும். இந்த பயிற்சியே பலருக்கு நன்மையை கொடுத்து விடும். ஆனால் ஒரு மருத்துவன் என்று நம்மை பார்க்க வருகிற போது அவர்களுக்கு ஒரு அற்புதமான உங்களுக்கு தெரியுமே, சித்த மருத்துவம் தான் நம்முடைய கொரோனா காலத்தில் தமிழ் மக்களை ஏராளமானவர்களை காப்பாற்றியது. கபசுரம். அதற்கு என்று 2 மருந்துகள், கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர் என்று சித்த வைத்திய திரட்டிலே சொல்லப்பட்ட 2 மருந்துகளை எல்லாரும் பரிந்துரை செய்தார்கள். ஈவன் நவீன மருத்துவம் படித்த மருத்துவர்கள் கூட அதை அன்றாட வீட்டில் போட்டு சாப்பிட்டார்கள், வெளியில் தெரியாமல். ஏன்னா அது அந்த அளவுக்கு கபத்தை அகற்றுகிற ஆற்றல் பெற்றிருந்தது. இப்போ சித்தர்களின் அருளால் நான் என்ன பண்ணேன், இந்த நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர், வாதசுர குடிநீர் இவைகளை ஒன்றாக சேர்த்து தான் கோரோ என்று ஒரு மருந்தை உருவாக்கிறது. ஒரு டானிக் அது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோரோ டானிக்கு கரோனா காலத்தில் எவ்வளவு மக்கள் பயன்படுத்தினா அவ்வளவு இப்போ பயன்படுத்துகிறார்கள். ஏன்னா அவ்வளோ பிரபலமாகிவிட்டது. எல்லாரும் சொல்கிறாங்க வீட்டில், சார் நான் அந்த கோரோ வாங்கி வீட்டில் வச்சுருப்பேன் சார் எப்பயுமே. ஒரு அம்மா அன்னைக்கு வந்து சொல்லுது, என்னுடைய குழந்தையை டாக்டர் இடத்துல கூட்டி போய் 1 வருஷம் ஆகிறது. 1 வருடமாக அன்றாடம் காலையில் 10 ml கோரோ கொடுக்குறேன் என்னுடைய குழந்தைக்கு ரெகுலராக. ஏன்னா அந்த நெஞ்சையும் சுவாச பாதையையும் பலப்படுத்தி வளப்படுத்துகிற ஆற்றல் அடங்கிய மூலிகைகள். நீங்கள் கூட சொன்னீங்க பாருங்கள், ஆடாதொடா அற்புதமான மூலிகை. அதே மாதிரி நிலவேம்பு, துளசி, லவங்கம், ஏராளமான மூலிகைகள் அதில் அடங்கி 23 மூலிகைகள், வேற ஒன்றும் கிடையாது. ஒன்லி மூலிகைகள் சுவாச பாதையை, சுவாச உறுப்பை, சுவாச மண்டலத்தை பலப்படுத்துகிற ஆற்றல் பெற்றது. அப்போ ஒன்றும் இல்லை, கோரோ சிறப்பு. இப்போ 10 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை, 5 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தை, அப்படி நம்ம பிரிச்சுக்கலாம். 5 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தையா இருந்ததுனாக்கா ஒரு இங்கு ஃபில்லரில் கொடுத்தா போகிறோம், ஒரு அரை தேக்கரண்டி கொடுத்தா போகிறோம் ஒரு வேளைக்கு, 3 வேளையும். ஒரு 10 வயது அந்த அளவில் இருக்கிற குழந்தைகளாக இருந்தால் 1 தேக்கரண்டி, பெரியவர்கள் அடல்ட்டாக இருந்தால் 2 தேக்கரண்டி, அதாவது 15 ml, 10 ml, 5 ml போதும். அதை சில நேரங்களில் என்னமா அனுபவத்தில் பார்க்குறோம், சுடு தண்ணியில் அதை கலந்து சாப்பிட்டால் அது உள்ளே போகிற போதே சளியும் கபத்தையும் வெளியில் கொண்டு வந்து தள்ளிடாது. எக்ஸ்பெக்டோரண்ட் திரும்ப சளியை உற்பத்தி ஆகாமல் தடுக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், நெபுலைஸ் பண்ணுற வேலையை முதல்ல காலி பண்ணிடுறோம். குழந்தைகளுக்கு கோரோவை கொடுக்குறோம், இந்த மூச்சு பயிற்சியை கொடுக்குறோம். 1 வாரத்தில் அதை நெபுலைஸ் போகிறது நின்று போகிறது, அல்லது மாதத்தில் 10 முறை 5 முறை பண்ணி கொண்டு இருந்தவர்கள் 1 முறை செய்கிற நிலை வருகிறது. அப்படின்னால நான் புரிந்து கொள்ளுகிறோம், அவனுடைய உடலில் இருக்கிற சுவாச உறுப்புகள், சுவாச மண்டலம் பலம் பெற்று விட்டது. அதனால தான் 10 முறை இருந்தது, இப்போ 1 முறை தான் இருக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ அதை தொடர்ந்து உடனே விட்டுறக்கூடாது. தொடர்ந்து கையாண்டு வந்தால்
இந்த குழந்தைகளுக்கு நெபுலைஸ் பண்ணுவது என்பதிலிருந்து அவர்களை காப்பாற்றி விடலாம். அது அவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றலை இயற்கையாக உடலில் சேர்க்கும். இன்னொன்றுமா, நம்ம உயிர் வாழ்க்கையுடைய ரகசியமே எந்த மண்டலத்தில் இருக்கிறது? சுவாச மண்டலத்தில் தான் இருக்கிறது. செத்து போட்டானா உயிரோடு இருக்காரன்னு எப்படி பார்க்குறோம்? மூக்கில் தான் போய் கை வச்சு பார்க்குறோம். மூச்சு நின்று போனால் பேச்சு நின்று போச்சு, ஆள் செத்து போயிட்டான்னு சொல்கிறோம். இப்போ சுவாச மண்டலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் அதற்குரிய பயிற்சிகளை கட்டாயம் செய்ய வேண்டும். அது குழந்தைகளுக்கு செய்கிற பயிற்சி, பெரியவர்கள் செய்கிற பயிற்சி என்னுடைய வெப்சைட்டில் இருக்கிறது. போய் எல்லாத்தையும் எல்லாருக்கும் கிடைக்க செய்து விட்டோம்மா. வெப்சைட்டில் போய் அதை டவுன்லோட் பண்ணி எல்லாரும் வாங்கி அதை அனுபவிக்கட்டும், அந்த ஆனந்தமாக இருக்கட்டும். அப்போது நெபுலைஸ் பண்ணாமல் குழந்தைகளை காப்பாற்றி இயற்கையான நோய் எதிர்ப்பாற்றலை உடலில் உருவாக்கி சளி நோய்களையே வராமல், கபப்பிணியே வராமல் தடுக்கிற ஒரு ஆற்றல் கோரோவுக்கு இருக்கிறது. சிசு சுவாச பயிற்சி முறைக்கு இருக்கிறது. சைல்டு பிரீத்திங் மெத்தடுக்கு இருக்கிறது. நிச்சயமா. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய இந்த இருமல் சளி தொந்தரவுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு, அண்ட் சளி உடனே சரியாகணும் அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பயிற்சிகள் அப்படின்றத பற்றியும் எங்களுக்காக தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம்.